friends, welcome back to Dhivya Sreeji channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறதுங்க most of the mothers வந்து இந்த வீடியோ ரெக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து ஹோம் ரெமெடிஸ் கேட்டிருந்தாங்க. இப்போ வின்டர் ஆயிடுச்சு, கோல்டு காஃப்க்கு வந்து ஹோம் ரெமெடிஸ் கேட்டிருந்தாங்க. நான் இப்போ சொல்ல போறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம்மேட் வேப்பர் அப் தான் நம்ம செய்ய போறோம் பேபிஸ்க்கு. ஸோ கடையில் கிடைக்கிற அந்த விக்ஸ் வேப்பர் அப்ல வந்து கண்டிப்பா வந்து அந்த அந்த கெட்டியாகிறதுக்கு வந்து கண்டிப்பா ஏதாவது கெமிக்கல்ஸோ ரொம்ப ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் இல்லைனாலும் அந்த ஒரு இது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க அந்த கெட்டியாகிறதுக்கு. ஸோ அதனால நம்ம வீட்லயே வந்து கெமிக்கல்ஸே இல்லாம நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாங்க. ஓகே, ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க திவ்யா ஸ்ரீஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். வீடியோஸ் வந்து மிஸ் ஆகாதுங்க. ஸோ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் இப்போ இதை எடுத்துக்கிறேன். அது பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறம் இந்த ஹோம்மேட் நெய்யாக இருந்தால் கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருக்குங்க, எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா அதுதான் வந்து நல்லா உரையிற தன்மை இருக்கும். அதுக்கப்புறம் நான் பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். அதனால தான் கற்பூரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக பெருசாக இருக்கும் பச்சை கற்பூரம். ஸோ பச்சை கற்பூரம் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற கேம்பர் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் லிங்க் வந்து நான் முடிஞ்சால் உங்களுக்கு வந்து அமேசான் லிங்க் நான் வந்து ஷேர் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பச்சை கற்பூரமாக இருந்தால் இன்னும் கொஞ்சமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. நெய் பார்த்திங்கன்னா நல்லா போட்டு சூடு பண்ணி சிம்லேயே தான் வச்சு பண்ணணும். ஏன்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சா மேபி ஃபயர் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. நம்ம கற்பூரம் போடும்போது பார்த்திங்கன்னா இதே மாதிரி எடுத்து நீங்கள் நல்லா ஒரு துணியில் பிடிச்சி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஸோ ஏன்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம தெரியாமல் பண்ணோம்னா டக்குன்னு வந்து ஃபயர் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. அதனால் பத்திரமா பண்ணணும், வித் காஷன் நான் சொல்கிறேங்க. ஸோ இதை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த மெல்ட் ஆகிடுச்சு, நல்லா அந்த பச்சை கற்பூரம் வந்து நல்லாவே மெல்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ இது நான் வந்து ஒரு வாரம் 10 நாள் நல்லாவே ஸ்டோர் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. இல்லை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணணுன்னா கூட அப்போதைக்கு ஒரு கற்பூரம் போட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருங்க. ஸோ வச்சிங்கனாவே வந்து நல்லா நெய் வந்து உறைஞ்சி போயிடும் உங்களுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் ஆகும்போதே நல்லா வந்து கெட்டி ஆகிடுச்சு. நம்ம வந்து ஒரிஜினலாக ஹோம்மேட் நெய்யாக இருக்கணும். அது இப்போ வந்து உங்களுக்கு நல்லா சீக்கிரமாக வந்து அது கெட்டி ஆயிரும். ஆனால் நம்ம கடையில் வாங்கினோம்னா அவ்வளோ நல்ல நெய் கிடையாது. ஏன்னா குழந்தைக்கு யூஸ் பண்ணனால நல்ல ஹோம்மேட் நெய்யாக இருந்தால் பரவாயில்ல. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலி அந்த பாம் மாதிரியே தான் இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த எல்லோ கலரில் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியுதுல, இந்த ஒரு மென்தோ ப்ளஸ் ஏதோ ஒரு பாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலரில் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நல்ல மனமாக இருக்குங்க. அப்படியே நம்ம வந்து பெரியவங்க கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். வயசானவங்க பெரியவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். சூப்பராக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் இந்த மாதிரி நிறைய என்கிட்ட பாக்ஸ் இருக்கனால நான் போட்டு வச்சுக்கிறேன். லிப் பாம் கூட நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் தான் போட்டு வச்சுருந்தேன். ஸோ இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து நார்மலாக ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் குட்டியாக ஏதாவது பாத்திரம் இருந்ததுன்னா, இல்லை கிளாஸ் பவுல் ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுட்டு வச்சிடலாம். நான் சொல்கிறேன், உங்களுக்கு தண்ணி மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இது லிக்விட் ஃபார்மில் இருந்தாலுமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் வராது. ஸோ பாருங்கள், நம்மளோட வேப்பர் அப் கிட்ஸுக்கு யூஸ் பண்ணுற ஹோம்மேட் வேப்பர் அப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு கஃப்பாக இருந்தாலும் சரி, இல்லை கோல்டாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து தேய்ச்சி விடலாம். தாராளமாக கெமிக்கல்ஸே இல்லாமல் நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வந்து டிலே ஆயிடுச்சு. பட் நிறைய பேர் எல்லா வீடியோ கீழேயும் நிறைய இந்த ரெமெடி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க கோல்டு காஃப்க்கு. ஸோ நம்ம நிறைய வந்து அப்கமிங் வீடியோஸில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. ஓகேங்களா? ஸோ இதை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும், கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரியவங்களுக்கும் நீங்கள் பெரிய பாப்பா யாராவது இருந்தாங்கன்னா இப்போ 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் எந்த பேபிக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம் கண்டிப்பாக. இந்த வேப்பர் வந்து கண்டிப்பாக நியூ பார்ன்லேருந்தே யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே சைடு எஃபெக்ட் வராது. சில பேர் வந்து தேங்காய் எண்ணெயும் கற்பூரம் மிக்ஸ் பண்ணுவாங்க. சில பேர் வேஸ்லின் இந்த பெட்ரோலியம் ஜெல் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது கூட இந்த கற்பூரத்தை வந்து மெல்ட் பண்ணி வைப்பாங்க அந்த ஒரு கெட்டி ஆகிறதுக்கு. நான் வந்து நெய் யூஸ் பண்ணுறேன். ஸோ நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது மூணுமே உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இந்த அதாவது உரையிற தன்மை இருக்கணும். அந்த இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயுமே பார்த்தீங்கன்னா உறைஞ்சிடும், நல்லா வந்து கெட்டி ஆகிடும் அந்த சூடு ஆறும்போது. அதே மாதிரி நெய்யுக்கும் அந்த தன்மை இருக்கு. வேஸ்லின் யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வேஸ்லின் யூஸ் பண்றது அவ்வளோ எனக்கு
நல்லதா இல்லைன்னு தோணுச்சு. அண்ட் ஒரு 2-3 சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க என் குழந்தைக்கு வந்து பிரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்கு அப்படின்னு. ஸோ மைல்டா டிஃபிகல்ட்டி இருந்துச்சுன்னா, லைட்டா மைல்டா இருந்துச்சுன்னா நீங்க வந்து ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஒரு துண்டை வந்து நாலா டர்க்கி டவல் அந்த மாதிரி இருந்ததுன்னா, இல்லை சாதாரண துண்டு கூட ஒரு நாலா மடிச்சு இவ்வளோ ஒரு திக்னஸ் இருக்க மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப தலகாணி சைஸ்ல வேண்டாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஹெட் வந்து கொஞ்சம் பாப்பாவோட ஹெட் வந்து கொஞ்சம் லிஃப்ட் பண்ண மாதிரி வச்சிங்கன்னா நைட் டைம்ல கொஞ்சம் பிரீத் வந்து ஈஸியாக பண்ணுவாங்க. ஒரு சின்ன டிப் நான் சொல்றேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க குழந்தைக்கு வந்து கொஞ்சம் வந்து பால் குடிக்கும்போது கொஞ்சம் சத்தம் வருது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது கூட இது வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சரியாயிரும். அண்ட் மூச்சு திணறல் வந்து லைட்டா மைல்டா வந்து நைட்ல பிரீதிங் டிஃபிகல்ட்டி இருந்தா ஓகே. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஹெட் லிஃப்ட் பண்ணி வச்சா உங்களுக்கு வந்து பாப்பா நிம்மதியா மூச்சு விடுவாங்க, ஃப்ரீயா விட்டுட்டு சீக்கிரமா தூங்கிடுவாங்க. பட் ரொம்ப மூச்சு வந்து இழுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டாங்கன்னா இம்மீடியட்டா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க. ஹோம் ரெமெடிஸ் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காதீங்க. ஸோ இதை நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த லாக்டவுன் டைம்ல நமக்கு வந்து சாதாரண சளி காய்ச்சலுக்கு கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போறதுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி 1 நாள் 2 நாள் நீங்க ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமும் கியூர் ஆகலைன்னா நீங்க வந்து கூட்டிட்டு போகலாம். எனக்கு தெரிஞ்ச ஸ்ரேயாக்கு வந்து நிறைய ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணியிருக்கோம். வெத்தலைய வாட்டி வைப்பாங்க நெஞ்சில, எங்க அம்மா கூட இருந்தப்போ சொல்லி செஞ்சிருக்காங்க. ஸோ நெய் விளக்குல போட்டுட்டு வெத்தலைய வாட்டி லைட்டா இதமான ஒரு சூட்ல பாப்பாவோட 2 சைடும் வந்து வச்சா அந்த சளியை வந்து இழுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் செஞ்சிருக்கோம் நாங்க. நீங்க கூட ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி சில குட்டி குட்டி ஹோம் ரெமெடிஸ் இருக்குங்க, அதாவது சைடு எஃபெக்டே வராது குழந்தைக்கு. அந்த மாதிரி சில ஹோம் ரெமெடிஸ்லாம் கண்டிப்பா சில அப்கமிங் வீடியோஸ்ல நான் வந்து ஷேர் பண்றேன். ஸோ பாப்பா ஒரே விளையாட்டு, என்னால பேசவே முடியல, வீடியோவே எடுக்க விட மாட்டேங்கிறா. இப்போ ஒரு செகண்டும் தனியா விட்டுட்டும் வர முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரே பேச்சு. ஸோ கேட்டிருந்தீங்க கிளாத் டைப்பர் வந்து இது பேபி ஹக் யூஸ் பண்ணியிருக்கேன். பேபி ஹக் 3 வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா இன்னொன்று வந்து பவுன்சிங் பீச்சஸ் 3 வாங்கியிருந்தேன். ஸோ அதை தான் நான் மாற்றி டே டைமில் போட்டுட்டு இப்போ டே டைமில் வந்து ஒரு 2 hours ஆஃப்டர்நூன் டைம் தூங்குவா. அந்த டைமில் மட்டும் நான் வந்து நார்மல் டைப்பர் போட்டுட்டு நிம்மதியாக தூங்குவா. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க 3 hours எல்லாம் வந்து கிளாத் டைப்பர் தாங்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து வரமாட்டேங்குது. அது டிபெண்ட்ஸ் அப்பான் த பேபிஸ் எப்படி யூரின் போறாங்க, அந்த யூரின் அவுட்புட்டை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். ஒரு சில குழந்தைங்க 1/2 மணி நேரத்துக்கு 2 தடவை யூரின் போவாங்க. அதுவும் வின்டர் இப்போ ஆயிடுச்சுன்னா நிறைய யூரின் போவாங்க. ஸோ கண்டிப்பா கிளாத் டைப்பர் போட்டாலுமே வந்து 1 hour தான். எனக்கு 1 hour தாங்க வருது. பாப்பா நல்லா யூரின் போறதுனால 1 hour தான் வருது. நான் அதை ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸஸ் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால நான் ஷேர் பண்றேன். அதே மாதிரி ராக்கர் ரிவ்யூ கேட்டிருந்தீங்க. அது எல்லாம் நான் வந்து ரிவ்யூஸ் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் தனியா போட்டுடுறேங்க. அந்த பிளேலிஸ்ட்ல போயிட்டு பாருங்க. ரிவ்யூஸ் எல்லா கிரிப் ரிவ்யூ, அதுக்கப்புறம் ராக்கர், அப்புறம் இந்த டைப்பர் எல்லாத்தோட என்னோட ரிவ்யூஸ் வந்து நான் உங்களுக்கு போட்டுடுறேன். பிகாஸ் உங்களுக்கு தேடுறதுக்கு மேபி கஷ்டமா இருக்கும். கேட்டிருந்தீங்க நிறைய பேர் ராக்கர் ரிவ்யூ கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். டைட்டிலே கூட ராக்கர் ரிவ்யூன்னு வச்சிருப்பேன். ப்ளீஸ் போயிட்டு செக் பண்ணுங்க. வீடியோஸ்ல வந்து ஹோம் பேஜ் போயிட்டு வீடியோஸ் போயிட்டு செக் பண்ணுங்க. அதுல வந்து உங்களுக்கு எல்லாமே வரும். ஸோ உங்களுக்கு ஈஸியா இருக்கிறதுக்காக நான் பிளேலிஸ்ட்ல வேணா ரிவ்யூஸ், மை ரிவ்யூஸ்ன்னு சொல்லி வேணா ஒரு பிளேலிஸ்ட் தனியாக கிரியேட் பண்றேன். நீங்க உங்களுக்கு ஈஸியா இருக்கும் சர்ச் பண்றதுக்கு, சரிங்களா? இந்த வீடியோ வந்து இதோட ஹெண்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு வீடியோல நான் மீட் பண்றேன். ஓகே, ஸோ இனி நம்ம என்னென்ன வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே எனக்கு சஜஷன்ல சொல்லுங்க. கூடிய சீக்கிரம் நம்ம வந்து Q&A ஒன்று பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 weeks ஆயிடுச்சு Q&A பண்ணிட்டு. நிறைய பேபிஸ் பத்தி நிறைய டவுட் கேட்கறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஸோ நைட்டுக்குள்ள நான் வந்து கம்யூனிட்டி டேப்ல அப்டேட் பண்றேங்க. உங்க Q&A செஷன் வந்து நான் போடுறேன். நீங்க அங்க வந்து கம்யூனிட்டி டேப்ல நீங்க வந்து அங்க கமெண்ட்ஸ்ல உங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாமே பேபி ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் இருந்தா நீங்க அங்க வந்து நீங்க கமெண்ட்ல போடுங்க, சரிங்களா? பாய் பாப்பா. இது பாத்தீங்கன்னா வா, இங்க வா, இங்க வா. நானு பாய் பாய். இந்த இதுக்கு கால் வச்சு இதுல இங்க வதச்சு விளையாடுற. இப்போ எப்பவும் அப்படிதான் பண்ணுவேன். இது வதைப்பா இல்ல இது வதைப்பா, இத பாப்பா சிரிப்பா இல்ல இத வதைப்பா. நிறைய பேர் வந்து மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்காக நான் ஒரு நிமிஷம் காட்டிட்டேன். அவ்வளவுதான். நானும் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். நீ தங்கம்மா உங்களுக்கு ரொம்ப அவனை பாக்குற பாரு, மூஞ்சி பாக்குறா. ரொம்ப ரொம்ப ரொம்ப
ஓகேங்க